வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை மீனாட்சி ஃபேனோஸில் இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற என்ன பிராண்டுனா காட்ரேஜில் எட்ஜு ப்ரோ சீரியஸில் 2022 மாடல் 210 லிட்டர் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே ரிவ்யூ பண்ணிடுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா டிஃபாஸ்ட் பட்டன் எல்லாமே மேலே கொடுத்துருவாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு மேலே கொடுத்துருவாங்க. நார்மல் ஃப்ரிட்ஜை பொறுத்தளவு சிங்கிள் டோரை பொறுத்தளவு உள்ள ஃப்ரீசர் பக்கத்தில் தான் உங்களுக்கு எல்லாமே வரும். டிஃபாஸ்ட் பட்டன் சரி, அட்ஜஸ்டபுளும் சரி, லைட்டும் சரி, உங்களுக்கு எல்லாமே இதில் கொடுத்துருவாங்க. காட்ரேஜை பொறுத்தளவு உங்களுக்கு மேனுவலாக உள்ளே கொடுத்துருப்பாங்க. இதனால் என்ன ஒரு ரீசன்னா உங்களுக்கு ஃப்ரீசர் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் அகலமாக வரும். 13 லிட்டரு கெப்பாசிட்டி வரையும் உங்களுக்கு ஃப்ரீசர் வந்துடும். உங்களுக்கு நார்மல் இதில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்கூல் என்னன்னா உங்களுக்கு நார்மலாக தெரியும். சில்கூல்னா பால் பாக்கெட்டு, டேரி மில்க்கு, சாக்லேட் அந்த மாதிரி வைப்போம். இல்லை என்ன ஒன்றுனா சில்கூல் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கார்பன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, லேயர் மாதிரி. இந்த லேயரால் என்ன ஒன்று பெனிஃபிட்னா சொட்டின்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆகாது. உள்ளே இருக்கிற ஐஸ் இது தண்ணி வந்து சொட்டின்ஸ் உங்களுக்கு விழுவாது. சொட்டின்ஸ் விழுவதுனால என்ன ஒன்று இதுனா நீங்கள் கீழே வைக்கிற பொருள் எதுனாலும் உங்களுக்கு இதுவாகாது. அதே மாதிரி டஃப் அண்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 120 kg வரை நீங்கள் வச்சுக்கலாம். 3 டஃப் அண்ட் கிளாஸ் வந்துடும் அட்ஜஸ்டபுள். அதே மாதிரி வெஜிடபிள் ட்ரேவும் உங்களுக்கு ஹார்டாக கொடுத்துருப்பாங்க. இது 20 லிட்டர் வரையும் கெப்பாசிட்டி பிடிக்கும். இதனால் என்ன ஒன்றுனா உங்களுக்கு நார்மலாக பார்த்துட்டிங்கன்னா எப்போயுமே வெஜிடபிள் வந்து நம்ம நார்மலாக கிலோ எடுக்க மாட்டோம். 2 நாள் 3 நாள் ஸ்டோரேஜ் கூட பார்க்குற கண்டிப்பாக எடுப்போம். அப்போ போல் நீங்கள் 5 kg வரையும் நீங்கள் வெஜிடபிள் வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பஃப்பு திக்னஸ் அதிகமாக இருக்கும். இதனால் கூலிங் நார்மல் போயிட்டிங்கன்னா 10 மணி நேரம் நிற்கிற கூலிங் எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் வரையும் நிற்கும். 12 மணி நேரம் வரையும் கூலிங் நிற்கும். அதே மாதிரி ஸ்டாண்டு அடிஷ்னலாக ஸ்டாண்டு வந்துடும் உங்களுக்கு. இல்லை என்ன ஒரு காட்ரேஜே என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரோமாலாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அரோமாலாக்கு என்னன்னா ஒரு பொருளோட வாடை மற்ற பொருளுக்கு போகாமல் இருக்கும். அதாவது ஒரு மல்லிகைப்பூ வைக்கிறீங்க, அந்த மல்லிகைப்பூ வாடை இன்னொரு இதில் போகும், ப்ராடக்டோட இன்க்ளூட் ஆகும். அது மாதிரி ஆகாது உங்களுக்கு. நார்மலாக எப்பயும் போல் உங்களுக்கு தரும். அதே மாதிரி சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் மேட் ஃபினிஷிங்கோடு வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி கேஸ் கட்டு உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா தூசி எதுவுமே ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு கேஸ் கட்டு ஒரு லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டஸ்ட் எல்லாமே அந்த லேயரில் தான் ஃபார்ம் ஆகும். நம்ம வேஸ்ட்டு துணி எடுத்து மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். அதே மாதிரி லாக் எல்லாமே உங்களுக்கு மேலே உங்களுக்கு நார்மலாக கொடுத்துருப்பாங்க. ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க உங்கள் லாக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு லாக் எல்லாமே ஸ்டீலில் வந்துடும். ஸ்டீலில் வரனால என்னன்னா உங்களுக்கு லாக் எதுவும் இது பண்ணுற தேவை இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்டார் ரேட்டிங் 3 ஸ்டார். இப்போ நார்மலாக வர ஃபுல்லாமே சிங்கிள் டோரை பொறுத்தவரை 3 ஸ்டார் 2 ஸ்டார் தான் பெனிஃபிட்டு. அதே மாதிரி வருஷத்துக்கு 155 தான் எடுக்கும், யூனிட் மட்டும் தான் எடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி 2020 சீரியஸ் தான் உங்களுக்கு. எட்ஜு ப்ரோ சீரியஸு 210 லிட்டரு உங்களுக்கு வந்துடும். 10 வருஷம் கம்பல்சரி வாரண்ட்டி. இல்லை யூஸ் பண்ணுற கேஸ் வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்தியன் பிராண்ட்னால இல்லை நீங்கள் வைக்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் கூலிங் எடுக்கும். ஒரு வெஜிடபிள் வைக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கூலிங்கு, ஒரு நார்மல் ஐட்டம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கூலிங்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கூலிங் எடுக்கும். இன்பில்ட் ஸ்டெபிலைசர் 140 வோல்டேஜ்லேருந்து 260 வோல்டேஜ் வரை 60 எடுத்துக்கிறோம். நம்ம வீட்டு சைடு ஃப்ளக்சுவேஷன் லோவாக இருந்துச்சுன்னா ஸ்டெபிலைசர் வைக்கிறது நல்லது உங்களுக்கு. இப்போ நீங்கள் ப்ரைஸ் இதுக்காண்டி ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எம்ஆர்பின்னு போயிட்டீங்கன்னா 23,100 இதோட எம்ஆர்பி. நம்மளோட டீலர் ப்ரைஸ்ன்னு போயிட்டிங்கன்னா 18,900 தான் உங்களுக்கு நார்மல் ப்ரைஸு. அதுலேருந்து உங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு இது ஆஃபர் போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு பெனிஃபிட்டாக தான் வரும். நீங்கள் கேட்குற ப்ரைஸில் கூட அமைஞ்சாலும் அமையும். அதனால் பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாடல் எடுக்க வர்றவங்க மதுரை மீனாட்சி ஃபேனோஸ் மேலமாசிரியில் இருக்குது. நீங்கள் வாங்க, நம்ம எதுவும் பெஸ்ட்டு ப்ரைஸு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். தேங்க்யூ, நன்றி. உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில். ஸ்ரீ மீனாட்சி ஃபேனோஸ். இனி இல்லம் சொர்க்கமாகும்.